தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சின்னதா ஒரு மினி விளாக் பார்த்துடலாமா? என்னடா மினி விளாக்குனாலே ஆனா குறுக்கே நெடுக்கே நடந்துட்டு இருக்காளேன்னு சொல்லி பார்க்காதீங்க. இன்னைக்கு காலையிலேயே அம்மா ஆட்டுக்கு அகத்திக்குள்ள ஒடிச்சிட்டான்னு சொல்லிட்டாங்க. நானும் வேகமா கிளம்பி தோட்டத்துக்கு வந்துட்டேன். வந்துட்டு ஆட்டுக்கு அகத்திக்குள்ளலாம் ஒடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அம்மா கொலை மட்டும் ஒடிக்காத மாட்டுக்கு புல்லும் சேர்த்து அறுத்துட்டு வந்துட்டாங்க. ஐயையோ! புல்லும் வேற அறுக்கணுமா? அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் பேசுறதே பார்த்துக்கிட்டே இருக்காம வேகமா ஒரு லைக்க போட்டுட்டு அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூவா வீடியோ பாருங்க. நேற்று நம்ம ஊரில் நல்லா மழை பெஞ்சிருந்துச்சு. அதனால் புல்லெல்லாம் ஒரே ஈரமாக இருந்தது. சூரியனை கண்ட பனி மாதிரி இப்போ தான் அவங்கெல்லாம் விலகிட்டு இருந்தாங்க. சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நம்ம வேலையை பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு புல்லை இருக்காமல் கிளம்பிட்டேன். அம்மா தேங்காய் வேறு எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் தேங்காய் எடுக்கிறக்காண்டி போயிட்டு 2 தேங்காவையும் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு.